ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வில்லேஜ் குக்கிங் பார்க்கலாம். வில்லேஜ் குக்கிங்கில் இன்றைக்கி வெண்ணெய் புட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கடலைப்பயிறு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பயிறு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பச்சரிசி மாவு நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல மாவு வெந்ததுக்கப்புறம் இப்போ வெல்லத்தை நம்ம சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும், இல்லைனா கட்டி கட்டியாக ஆகிடும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட தான் நல்லா கரைஞ்சி வரும். இப்போ தேங்காய் துருவலும் கொஞ்சம் தேங்காய் சீஸும் நான் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட வெண்ணெய் புட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை பாரம்பரிய உணவாக நம்ம கொண்டு வரதுக்காக நான் கொட்டாங்ஸில் சேவ் பண்ணேன். ஸோ நமக்கு பழைய நினைவுகள்லாம் திரும்ப வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.